ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புதன்கிழமை மதியத்துக்கு என்ன லஞ்ச் செஞ்சேன்னு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அரைக்கீரையை குப்பை பார்த்து வச்சுருக்கேன், கடையணும். அதை கொஞ்சம் வேக வச்சு அதை கடைஞ்சிட வேண்டியதான். பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன், அதுக்கு வெட்டி வச்சுருக்கேன். அதை குக்கரில் வச்சு ஒரு 4 விசில் எடுத்துருவேன். ஏன்னா அதில் ஒரு ஸ்மெல் வரும். அந்த தண்ணி வேஸ்ட்டாக போனாலும் பரவாயில்ல, சத்தெல்லாம் போனாலும் பரவாயில்ல, ஆனால் அந்த ஸ்மெல் எனக்கு பிடிக்காது. அதனால் குக்கரில் வேக வச்சு அந்த தண்ணியை இருத்துருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் நெத்திலி மீன் குழம்புக்கு பல்லாரி, மாங்காய், தக்காளியெலாம் வெட்டி வச்சுருக்கேன். அதுக்கு தேங்காயும் சீரகமும் போட்டு அரைச்சிருக்கேன். கூட்டுறதுக்கு 2 ஸ்பூன் வத்தத்தூளும் 1 ஸ்பூன் மல்லித்தூள் தான் போடணும். இந்த குழம்புக்கு மல்லித்தூள் கம்மியாக தான் போடணும். கொஞ்சோடு தான் புளி கரைச்சி ஊற்றணும். ஏன்னா அதில் மாங்காய் ஏற்கனவே போட்டிருக்கோம்ல, அதனால் மாங்காய் தக்காளிலாம் போட்டிருக்கோம்ல. தேவையான அளவு உப்பு கரைச்சி ரெடியாக வச்சுக்கிறணும். சட்டியில் நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், அந்த வெட்டி வச்சுருக்க அந்த காய். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏற்கனவே ஒரு சால மீன் ரெசிபி ஒன்று போட்டிருந்துருப்பேன் ஷார்ட்ஸில். அதில் கடுகு வெந்தயம் சொல்கிறதுக்கு பதிலாக சீரகம்னு சொல்லியிருப்பேன். சீரகம்லாம் யாரும் போட்டு தாளிக்க மாட்டாங்க, வெந்தயம் தான் போட்டு தாளிப்பாங்க. அவசரமாக பேசும்போது தங்கு ஸ்லிப் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பீட்ரூட் பொரிக்கிறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டு பொரிக்கணும். அதே மாதிரி தேங்காய் சீரகம் அரைச்சி போட்டு வத்தத்தூளையும் போட்டு கொஞ்சம் கிளறி அதை கொஞ்சம் சிம்மில் வச்சு அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கிளறி அதை எடுத்துட வேண்டியதான். அவ்வளோதான், ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா கொதித்தோடனே இந்த நெத்திலி மீனை போடணும். நெத்திலி மீன் விலை ரொம்ப கூட, மொத்தமே 15 மீன் தான் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அது 100 ரூபாயா. ஃபைனலி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி மதியானம் லஞ்ச் சோறு, நெத்திலி மீன் குழம்பு, பீட்ரூட் பொரியல், கீரை கடைஞ்சது, கொஞ்சம் வெள்ளரிக்காய் துண்டு எடுத்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.